இந்தியால ஹைபிரிட் டெக்னாலஜியை ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணதே இந்த கார் தான் அப்படின்னு நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். பட் ஆனா சொல்லாத ஃபியூ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோட ஹைலைட்ஸ்ல பார்க்க போறோம். 59 லட்சம் ரூபாய் பட்ஜெட்ல மத்த எந்த பிராண்ட்ல இல்லாத ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம டொயோட்டாவோட கேம்ரில கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எஸ், அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல லொகேட் பண்ணிருக்க ஆனமலைஸ் டொயோட்டா டீலர்ஷிப் ஷோரூம்ல இந்த வெஹிக்கிளுக்கு 3 lakh rupees வரைக்கும் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உங்கள யாராவது இன்ட்ரெஸ்ட்னா வித்தின் 2 days இந்த ஆஃபர் எண்ட் ஆகிறதுக்குள்ள ஷோரூமோட கான்டாக்ட் டீடைல்ஸ் அண்ட் அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் தென் இந்தியன் ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியிலே டொயோட்டா அவங்களோட TNGA பிளாட்ஃபார்ம்ல டிசைன் பண்ண ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் தான் டொயோட்டா கேம்ரி, ஒன் ஆஃப் த பிரீமியம் செடான் செக்மெண்ட் வெஹிக்கிள். அண்ட் இந்த பட்ஜெட்ல மத்த எந்த பிரீமியம் காஸ்ட்லயும் இல்லாத ஒரு லாங் வீல் பேஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டொயோட்டா கேம்ரில லக்ஸரியஸ் வித் ஸ்பேசியஸ் இன்டீரியர் டிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் 2.5 லிட்டர் டைனமிக் ஃபோர்ஸ் இன்ஜின் வித் காம்பினேஷன் ஆஃப் எலக்ட்ரிக் மோட்டார், சோ ஹைபிரிடோட மைலேஜ் 23 km/லிட்டர். அண்ட் அதோட ஆக்ஸலரேஷன் 0 to 100 8 செகண்ட்ஸ்ல டச் பண்ணுவான். தென் டாப் ஸ்பீட் 200 km/h. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 3 lakh rupees டிஸ்கவுண்ட் பிரைஸ் மிஸ் பண்ணிராதீங்க. ஃபைனலி சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.